பாத்தீங்களா? இது வரைக்கும் உங்க தோட்டத்தில் இருக்க விவசாய கழிவுகளை உரமா மாத்திக்கணும்னா டிராக்டர்ல அட்டாச் பண்ணி தான் மாத்திக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ டிராக்டர் தேவையே இல்லைங்க. இன்ஜின்லயும் ஆப்ரேட் பண்ணி உங்க தோட்டத்தில் இருக்க விவசாய கழிவுகளை உரமா மாத்திக்க முடியுங்க. இந்த டீசல் இன்ஜின் கம் பல்வரைசர் 20 HP டீசல் இன்ஜின் போட்டு கொடுத்திருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு 2 லிட்டர் டீசல் இருந்தா போதும் உங்க தோட்டத்தில் இருக்க விவசாய கழிவுகளை உரமா மாத்திக்க முடியுங்க. செல்ஃப் ஸ்டார்ட் மாடல்ன்றதுனால நீங்க ஈஸியா ஆப்ரேட் பண்ணிக்க முடியுங்க. இந்த டீசல் இன்ஜின் கம் பல்வரைசர் நம்ம கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்ல வித் EMI ஆப்ஷனோட கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல நமக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.